and then you'll die. ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபுட் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். எல்லா சேனல்லையும் பண்ணியிருப்பாங்க, சரி நம்ம சேனல்லையும் ஒரு ட்ரை பண்ணலான்னு தான் பண்ணுறோம். சரி வீடியோ எப்படி வருதுன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃபுட்டு தான், பிரியாணி தான். இதில் என்ன ஒரு டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா டைமிங் 7 நிமிஷம். அந்த 7 நிமிஷத்தில் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க தான் கேமு. அதில் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னு. இதில் கஷ்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 பேரும் கையை கட்டிட்டு தான் சாப்பிட்ணும். சரி வாங்க சேலஞ்சுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுனாங்க. ஆனால் டைமிங் வச்சுருங்க, ஆரம்பிச்சிடலாம். ஓகே, 7 நிமிஷம். 7 நிமிஷத்துக்குள்ளே யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கன்னு தான். ஆனால் மெயினாக வந்து கையை வந்து பின்னாடி கட்டியிருக்கணும், வாயில் தான் சாப்பிடணும். ஆமாம் ஆமாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ரெடி, 3, 2, 1 ஸ்டார்ட். இருடா, ஸ்டார்ட் இல்லையா? ஸ்டார்ட். நான் மூக்கில் விட்டுக்கிறோம். ஐயோ, எனக்கு போட்டிக்கு வரவே தோணலடா. கடை அப்படி சாப்பிட்ற இந்த கூட வரவே இல்லை. கீழே பல்லில் சாப்பிட்ற உதத்தில் எடுங்க, அப்போ தான் அதிகமாக வரும். நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கையை வச்சுருவேன். சரியான டேஸ்ட்டு தானே. ரைத்தா எதுக்கு கொட்டணும்னே தெரியலமா. பீஸ் பெருசுண்ணா. ஆமாம், கீழே விழுந்துட போதுடா, கையில் எடுத்துக்கோ. சாப்பிட்ற தண்ணி குடிக்கலாம்ல? டைம் அப்பா 2 தண்ணி குடிக்காமல் சாப்பிடணும். நான் மட்டன்னா இருந்தால் கூட பீஸ் சின்னதாக தான் இருக்கும், சாப்பிட்றலாம். மட்டன் சாப்பிட முடியாதுல்ல அதிகமாக. கடிக்க முடியலண்ணா, சத்தியமாக அடிக்க முடியல. வரவே மாட்டேங்குது. சவல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, கை தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. நீ எங்கடா அவ்வளோ சாப்பிட்ட? எப்படி சாப்பிட்ற? என்ன இப்படி தள்ளுற? அப்போதான் அதிகமாக வரும். மற்ற சேனலில் பார்த்துருப்பான். ஆனால் எப்படி தான் சாப்பிட்றாங்களோ தெரில. நேற்று பிரியாணி சேனல் நீங்கள் சொன்ன உடனே நான் எல்லா யூடியூப்லேயும் பார்த்துட்டேன். ஆனால் அதில் ஃபுல்லாக கையில் தான் சாப்பிடுவாங்க. இன்னும் வித்தியாசமாக தமிழ் நன்றா. சாப்பிடவே தோணுடா, டே ருசிச்சு சாப்பிடணும்டா. தண்ணி வேணும். நான் இங்கே வைங்க, நான் வாய என்ன வரக்கூடாது. சிக்கன் செம்மையாக வந்துருக்குது. இது நாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுருக்குறோம். 5 சரி, குழம்பு ஊற்றலாமா? பிடிக்கணும். இப்படி சிக்கன் பீஸை கடிச்சு சாப்பிட்ற எப்படி கையை யூஸ் பண்ண சத்தியமாக வீடியோவாக பாருங்க. சாப்பிட்றேன் காலைல வர பருப்பு குழம்புனா வயிற்றுலேயே அடைக்குங்க.
இடம் உப்பா இருக்குடா டேய். டைமே போக மாட்டேங்குது. இன்னும் வாய் மூஞ்சி ஃபுல்லாக சோறுடா. சாப்பிடுங்க. வெறும் வெங்காயத்துக்கு பீஸுக்கு மட்டும்தான் போகுது. ரைத்தோட சாப்பிட நல்லா இருக்குடா. தண்ணி குடிச்சிக்கிறேன். ஏன்னா தண்ணியே விழுங்க. எங்கடா கண்ணெல்லாம் தண்ணி. ஐயோ டைம் வேற போகுது. திருப்பிடுங்கண்ணா. என்னது திருப்பி விடுங்கண்ணா? பேஜ் அந்த பீஸ் அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டேன். தண்ணி குடிச்சிக்கிறான்டா கொஞ்சம். நான் வாங்கி போயிருந்தாண்ணா இப்போ இதுதான். ஏய் இருடா அடைக்குதுடா. மனுஷனடா நீயே. பசுபதி. ஐயோ இந்த வாயிலே வர மாட்டேங்குதுடா. ஜூஸ் தான் முடியா? ஜூஸு ஜூஸா? நீ தான் வேணான்னு. 30 செகண்ட். 10 மினிட்ஸாக வச்சுக்கலாம். 10 மினிட்ஸாக வச்சுக்கலாம். டேய் என்னால் சாப்பிட முடியலடா. 10 மினிட்ஸாக வச்சுக்கலாம். டேய் அதுக்கப்புறம் என்ன ஒரு 7 நிமிஷம் வச்சுமா? 3 நிமிஷம் தானே எக்ஸ்ட்ரா. அதிகமாக இருக்கு உங்களோட. நான் சாப்பிட்டேன். எங்க இங்கே வளர மாட்டேங்குது. உதட்டுலேருந்து எடுக்கணா தாடி வளர மாட்டேங்களா? மணி 7. அதான் 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா சொல்லி பார்த்தா. தண்ணிண்ணா. தண்ணி கிடையாது. நீ தானே சொன்னேன். நீங்கள் வாங்கி அனுப்பாங்க. அது காரணம் அமைதியாடுறா. இது என்னடா அவ்வளோ சாப்பிட்டு ரோட்டில் போயிருந்தேன். ஒரு சாப்பிட்டு பாருங்க. அந்த சாக்கடை எடுத்து தெளிச்சான். சாக்கடை தண்ணி விழுந்துருச்சு. அந்த தோசையை எடுத்து அதிலே தொடுத்து நிற்பான். சாக்கடை தண்ணியே தோசை. இதை கையில் எடுத்து இருக்கிறேன். இல்லை சாப்பிடல. நான் என்ன வாடகை வச்சுருக்கிறேன். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கும் ஹரி சீட் பண்ணலாம், எழில் தான் சீட் பண்ணலான்னு சொல்லுங்கள். கமெண்டில் விரும்பாங்க. அப்படி தான் அந்த வாட்டர் பாட்டில் சேலஞ்சுக்கு வாட்டர் பாட்டிலே உன் சைடு வந்துச்சு. ஆனால் என்ன போட்டு கமெண்டில் கிளின்னு கிளிக்கிறாங்க. வாட்டர் பாட்டில் யாரோடது? என்னோடது தான். நான் சுற்றி விட்டது யார்? நீ தானே சுற்றி விட்ட. இன்னும் தொண்டையில் எரியுது. போட்டு முடிக்க போகிறேன். நான் உங்களுக்கு குவான்டிட்டி கம்மிண்ணா. 2 பேருக்கும் ஒரே ஒரு பாக்ஸ் தான் ஆகணும். வேறு அண்ணா 2 கிலோ சாப்பிடலாம். நான் பாருங்க தான் வயிறு வேறு எரியுது. அதுதான் விடலாம். நான் 1.5 நிமிஷம் தான் இருக்கேன். நீங்கள் டைம் 7 நிமிஷம் சொன்னனால தான் அவ்வளோ வெளியே சாப்பிட்டேன். 10 இப்போ. ஆமாம் கையில் தானே கையில் எரியுது. எரியோட வரேன். வேம்பு என் சிக்கன் கையிலே வரல. சத்தியமாக கையே வரல. சளி வேற வருதுண்ணா. அங்கே எதாவது இருக்கு பாரு. எது? அது குழம்பு இங்கே தானே இருக்கும். நான் கையெல்லாம் இல்லைண்ணா, எனக்கு தெரியாது. நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் அம்மன்லேயே. 10 seconds more.
எலும்புடா எலும்புடா நான் எலும்பு கூட வாட்டர் சாப்பிட்டேன் நான். இந்த பாரு எலும்பு சேலஞ்சு அதுதான். எலும்பு கூட நம்ம இங்கே தான் போடணும். வழியா இந்த சேலஞ்சையும் ஏமாத்திட்டாங்க. நானெல்லாம் ஏமாத்தலை. எலும்பு வந்து தொண்டையில் மாட்டிக்கிச்சு. சரி அதனால தான் கையில் சாப்பிட்டேன். சரியா? மீன் மட்டும் தான் தொண்டையில் மாட்டோம். இது என்ன கறி இது? நான் தான் அதிகமாக சாப்பிட்டேன். அப்பயும் பாருங்க கையில் எடுத்து குவான்டிட்டி ஆல்ரெடி உங்களுக்கு கம்மி. ஐயோம்மா இன்னும் யாருக்கு அதிகம்னு பார்த்துடலாம். சரி அம்மா இன்னும் மூக்கில் உரியுது. மூக்கிலலாம் சாப்பிட்டா 2 பேருக்கு உள்ளே போயிடுச்சுனா எனக்கெல்லாம் போல. சத்தியமாக மூக்கு எரியுது. அதுக்கு மேலாம் சாப்பிட்டா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கேம் நான் தான் வின்னேன். குவான்டிட்டி பார்ப்போம். குவான்டிட்டிலாம் இல்லை, கேமே நான் தான் வின்னேன். இந்த கேம் என்ன இப்போ யார் சாப்பிட்றா? ஒரு பீஸில் என்ன பாதி குவான்டிட்டியான குறையும். பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். யார் வின் பண்ணாங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தான் வின் பண்ணேன். அவன் வின் பண்ணேன்னுட்டு இருக்கான். என்ன சாப்பிட்டு இருக்க? முடிச்சிடலாமா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரியே நிறைய டிஃப்ரெண்ட்டான சேலஞ்சை கண்டினியூ பண்ணலாம். அப்படி உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்த விடைபெறுவது எழில்ஹரி வியூஸ்.